எல்லாருக்கும் வணக்கம். நான் அலமேலு ஃப்ரம் சென்னை. நான் இன்னைக்கு 1st மே மார்னிங் அந்த 7 to 8 அந்த இதில் ஆன்லைனில் தீட்சை எடுத்துக்கிட்டேன். எனக்கு என்ன சொல்ல தெரியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அது சொல்ல முடியல என்னால். அது மீன் சொல்ல தெரியலன்னா இந்த சென்ஸை அந்த ஐயா அவர்கள் இந்த ஓம்னு சொல்லும். இப்போ தான் நான் திஸ் ஃபர்ஸ்ட் டைம் இதை பற்றி நான் கேள்விப்படுறது. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லி இது மாதிரி இருக்குது, நீ பண்ணு அப்படின்னு இது தீட்சை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னதுனால தான் எடுத்துக்கிட்டேன். இது பண்ணும்போது அவர் எனக்கு அது பேசிக்காக அவர் ஞானாலயத்தை பற்றிலாம் எனக்கு அவ்வளோ தூரம்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அவர் சொல்லும்போது அப்படி அப்படியே மைண்டில் வாங்கிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஓம்னு அவர் ஆரம்பிச்சும்போது என்ன அறியாமல் ஒரு மனசுக்குள்ளே ஒரு இது தலையிலேருந்து ஒரு சிம்பிள் மீன்ஸ் நான் ரேக்கி கிராண்ட் மாஸ்டர். அந்த சிம்பிள் என் தலையிலேருந்து ஃபுல்லாக வைப்ரேஷன் அப்படியே உடம்பு ஒவ்வொரு இதுலேயும் பரவி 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 என்னோடய எல்லா சக்கராலையும் மூவ் பண்ணுற மாதிரி. நான் இதை என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அவங்களும் எனக்கு முன்னாடி இந்த ஞானாலயத்தில் அட்டெயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. நீ எதுவுமே நினைக்காத, வெறும் க்ளீனாக க்ளீன் ஸ்லேட்டாக உட்காரு அப்படின்னு தான் சொன்னாங்க. நானும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இல்லை என்னுடைய அனுமானமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உட்காரும் போதும் திருப்பி அந்த ஓம்னு அந்த ரேணுகா அம்மாவோட மந்திரத்தை சொல்லும்போது உடம்புல வைப்ரேஷன் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, இல்லை இது நானாக நினைக்கல, தலையிலேருந்து எனக்கு இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிகாஸ் ஆல்ரெடி அட்டெயின்மெண்ட் வாங்கினதுனால எனக்கு நான் அதை அசியூம் பண்ணிக்கிறேன்னு ஃபஸ்ட் டைம் நினச்சேன். பட் அது உண்மை இல்லை. இந்த ஸ்லோகத்தோட வைப்ரேஷன், அந்த மந்திரத்தோட வைப்ரேஷன் எனக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு தென் ஒன்லி ஐ ரியலைஸ். ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மைண்டே கொஞ்சம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ஐ ஃபீல் லைக் எ பேர்ட் ஆஃப்டர் த தீக்ஷா ஓப்பன்லேயே சொல்லலாம் போனோன்னா. தேங்க்யூ ஃபார் த அட்யூன்மெண்ட். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக சோல் லிபரலைசேஷனும் ஆகி நல்லா எங்களால் அடுத்த முடிஞ்ச நிறைய பேருக்கு நான் அந்த இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். வணக்கம்.